ஹலோ எவ்ரிவன். லாஸ்ட் செஷனில் பார்த்துருந்தாங்க செகண்ட் லேயரை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதை பார்த்தேன். ஸோ இங்கே இந்த டைம் இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி இந்த ஃபைனல் லேயரை கம்ப்ளீட் பண்ணுறது இந்த விஷயத்தை பார்ப்போம். ஓகே, நான் இதுக்கு நான் செய்கிற அந்த அல்கோரிதம்ஸ் அதுக்கு இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லாத்தையும் போட்டு போடுறேன். ஓகே ரைட். இப்போ இந்த டாப் ஃபேஸ் வந்து இது ஒயிட்னதால் இது வந்து yellow-ஆக இருக்குது. ஸோ அந்த yellow-வில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய இந்த க்ராஸ் yellow-வில் இந்த க்ராஸ் எடுக்கணும். இப்போ இந்த yellow பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 yellows ஆன மாதிரி இருக்குதுன்னா, ஸோ இதை நீங்கள் சம்டைம் இல்லாமல் இருக்கலாம். இங்கே இது வந்து செட் ஆகிருக்கிறதால 9 o'clock அந்த ஷேப்பில் வைக்கணும். இது 9 o'clock 9 o'clock அந்த ஷேப்பில் நீங்கள் வச்சுட்டு சம்டைம் அப்படி ஒரு இல்லாட்டி நீங்கள் நான் செய்கிற ஸ்டெப்ஸை ஒரு தரம் செய்யும் போது உங்களுக்கு இந்த 9 o'clock அந்த ஸ்டெப் வரும். ரைட். ஸோ எனக்கு ஆல்ரெடி இந்த 9 o'clock அந்த இதுக்கு என்ன பண்ணுறேன். ஸோ இது என் ஃப்ரண்ட் பேஸ். ஸோ சிம்பிளாக இதை நீங்கள் F1 கொடுக்குறீங்க. அப்புறம் நான் இதில் செய்கிறதெல்லாம் நான் உங்களை டிஸ்கிரிப்ஷனாக போட்டுறேன். ஸோ 1 திரும்ப நீங்கள் உங்களுடைய ஃபேஸை கொண்டு வந்தீங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹாரிசான்டல் லைன் மாதிரி இருக்குது. ஸோ சிம்பிளாக மீண்டும் அதை வச்சுட்டு ஸோ இந்த ஹாரிசான்டல் லைன் இப்படி வந்திருந்தால் நீங்கள் உங்களோட கியூபை நீங்கள் இந்த சைடுக்கு திருப்பணும். ஸோ எனக்கு இந்த இப்படி இருக்கிறதால இந்த லைன் இப்படி இருக்கிறதால நான் இந்த ஷேப் இந்த வெயில வச்சுட்டு மீண்டும் இந்த ஃபேஸை வச்சுட்டேன். ஸோ எனக்கு இந்த க்ராஸ் வந்து ஒயிட் yellow கலர் க்ராஸ் எனக்கு கிடச்சிருக்குது. இந்த கார்னர் பீஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல. ரைட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பீஸ் சரி இந்த க்ராஸ் எடுக்கிறது எங்களுக்கு மெயின் இம்பார்ட்டண்டான விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் yellow பீஸ் எடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் என்றால் ஸோ இந்த பீஸ் இந்த கார்னர் பீஸ் செக் பண்ணணும். இது ப்ளூ ரெட், இது ப்ளூ ரெட் இந்த கார்னர். ஓகே, இது வந்து ஆரஞ்ச் ப்ளூ, இது வந்து இல்லை அந்த கலர் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ரெட் க்ரீன். ஓகே, ஸோ ரெட் க்ரீன் yellow. ஸோ இந்த கார்னர் அப்போ இங்கே 2 கலர் ஓகே ஆகிருக்கு. இந்த கார்னரும் ஓகே. பட் பேட்டர்ன் வந்து என்ன அதில் இருக்கிற வேக் பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் அது இதுக்குரியதான் ஏன்னா இந்த சைட் இப்படி வர வேண்டியது. பட் இந்த கார்னர் பீஸ் ஓகே, பொசிஷன் ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் இந்த ரெண்டும் வந்து இது இங்கே வரணும். ஆரஞ்ச் க்ரீன் வந்து இந்த கார்னருக்கு வரணும், இது இங்கே போகும். ரைட். ஸோ இது ரெண்டும் ஓகே. அதை நீங்கள் இந்த கையில் வச்சுட்டு 1 2 3 ஓகே. இந்த சைட்ஸ் தான் செஞ்சீங்க. ஸோ இந்த கைக்கு மாற்றுங்க, இந்த ஃப்ரண்ட்டை இந்த கைக்கு மாற்றுங்க. இந்த கை செஞ்சுருந்தால் இந்த ஃப்ரண்ட் இந்த கைக்கு மாற்றுங்க. ஸோ இந்த கை செல்ல செஞ்சுனா ஸோ ஃப்ரண்ட் இந்த கைக்கு மாற்றிட்டு அதே மாதிரி 1 2 3 ரைட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கலர் ரொட்டேட் பண்ணுங்கள். க்ரீன் ரெட் ஓகே. இது கார்னர் ஓகே. இது ப்ளூ ஆரஞ்ச் ஓகே ரைட். இப்போ வந்து எங்களோட கார்னர் பீஸ் எல்லாம் வந்து சரியான இதில் இருக்குது. ஆனால் அதில் பேட்டர்ன் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதில் பொசிஷன் ஓகே. ஸோ நாங்கள் இதை எப்படி இந்த yellow கீழே கொண்டு வரது பார்ப்போம். ரைட். இதுக்கு எப்படி செய்யலாம் என்றால் ரைட் இப்போ இந்த yellow பீஸை இந்த மாதிரி வைங்க. உங்களோட கீபை yellow பீஸை டவுனில் வைங்க. வச்சுட்டு இந்த க்ரீன் இந்த yellow கலர் உங்களை ஃபேஸ் பண்ணுது. ஸோ இது கீழுக்கு போகும் வரைக்கும் நீங்கள் செய்யுங்க. 2 3 4 உங்களோட 4ல் இந்த கார்னர் எங்களுக்கு yellow கீழுக்கு போயிடும். ஸோ இது ஓகே. அப்புறம் இதை மாற்றக்கூடாது. இந்த ரெண்டையும் வச்சுட்டு கீழுக்கு இருக்கிற அடுத்த yellow கொண்டு வரணும். yellow வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா மீண்டும் 1 2 3 4
எங்களோட 4ல் வந்து எங்களுக்கு yellow கலர் கீழுக்கு வந்துருக்குது. இதை சேஞ்ச் பண்ணக்கூடாது, இதை மாற்றக்கூடாது. ஸோ அதை வச்சுட்டு அடுத்த yellow இங்கே இருக்குது. ஸோ இதை கீழே கொண்டு வரீங்க. 1 2 3 4. ஸோ ஓகே. ஸோ எங்களோட ஒயிட் கலர் எல்லாம் சரியாக இந்த ஃபேஸ் ஃபிக்ஸ்டாக இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு இந்த ரைட் ஓகே இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபேஸ் ஓகே. பட் இந்த எட்ஜ் பீஸ் வந்து ரெப்போசிஷன்ஸ் வந்து வேறு இடத்துல வரணும். இதை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ வெரி மச். ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட்டில் பார்த்தோம் இந்த ஃபேஸ் செட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் வந்து இந்த எட்ஜ் பீஸ் எல்லாம் வந்து ரெப்போசிஷன்ஸ் வந்து வேறு இடத்துல இருக்குது. ஸோ இதை எவ்வாறு சால்வ் பண்ணலாம்னு பார்ப்போம். ரைட். இதுக்கு ஏதாவது ஒரு கேஸ் சம்டைம்ஸ் டைமில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேஸ் கம்ப்ளீட் ஆன மாதிரி வரலாம். அப்படி வந்தால் நீங்கள் அந்த ஃபேஸை உங்களுக்கு ஃபேஸ் பண்ணுற மாதிரி வைங்க. அப்படி எனக்கு ஒன்றுமே வரல, நாளும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது, அதனால் ஏதாவது ஒன்று வைக்கலாம். ஓகே, உங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி வைங்க. ஏதாவது உங்களுக்கு இதுவும் ஆரஞ்சு கலர் இருந்திருந்தால் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆரஞ்சு கலரை செட் பண்ணிவிட்டு அதாவது இந்த கோனரை செட் பண்ணும்போது ஏதாவது ஒரு ஃபேஸ் உங்களுக்கு ஒரே கலர் வந்தால் அதை உங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும். ரைட். இப்போ எனக்கு வராத நான் செய்கிறேன். நான் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இதில் வந்து 1 அப்புறம் 1 இங்கால உண்டு இங்கால உண்டு. இப்போ இதில் 1 1 இங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று இதில் ஓகே ஆகிருக்கு. ஓகே, இங்கே க்ரீன். ஸோ க்ரீன் கலர் இப்படி உங்களுக்கு ஆல்ரெடி சம்டைம் ஏரியா வந்திருக்கலாம். ஸோ நம்ம இப்போ க்ரீன் கலர் எனக்கு வந்திருக்குது. ஸோ க்ரீனாக உங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இப்படி வைங்க. வச்சுட்டு இதில் ஒரு சிம்பிளான டெக்னிக் ஒன்று சொல்லி தரேன் நான். சம்டைம் ஒரு ஸ்டெப்ஸ் எங்களுக்கு வரும், அல்லது சில டைமில் செகண்ட் 2 வே எடுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பீஸ் வந்து ஆரஞ்சு கலர். இந்த சென்டர் பீஸ் வந்து இங்கே இருந்தால் இங்கே ஸ்டார்ட் பண்ணணும், அல்லது இந்த சென்டர் பீஸ் வந்து இங்கே இருந்தால் இப்போ எனக்கு அப்படி இல்லை, இது ரெட் இது ப்ளூ. இப்போ இந்த சென்டர் பீஸ் இங்கே இருந்தால் நீங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணணும், நோட் பண்ணிக்கணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரே தர செய்யும்போது உங்களுக்கு டைம் கூட எடுக்கும், ஆனால் வந்துடும். ரைட். இப்போ நான் இந்த ஆரஞ்சு கலர் இங்கே இருக்கிறதால நான் இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். 1 அப்புறம் இங்கே 1 1 அப்புறம் 1 1 keep solving. Thank you very much. Next video நாங்கள் பார்ப்போம்.